அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போறது நம்ம ஹேவல்ஸ் லாய்டுடைய ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு வாட்டர் டிஸ்பென்சர் அட்டாச் பண்ண ஒரு சைட் பை சைட் ரெஃப்ரிஜரேட்டர். இந்த மாடல் ஒரு பிளாக் பியூட்டி அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இந்த மாடல் ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்கு. அண்ட் இதுல உள்ள ஃபீச்சர்ஸ் இன்னைக்கு மேக்ஸிமம் பிராண்ட்ல நீங்க பார்க்க முடியாது. அந்த ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட்டை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அண்ட் இந்த மாடலோட கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா இது வந்து ஒரு 582 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி. நம்முடைய ஹேவல்ஸ் லாய்ட்ல இருந்து புதுசா லான்ச் பண்ணியிருக்க இந்த மாடல்ல என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு அப்படிங்கறத நான் முடிஞ்ச வரைக்கும் தெளிவா இந்த வீடியோல உங்ககிட்ட சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த மாடலோட யூனிக்கான ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாடல்ல இருக்கிற ஸ்பேஸ் தான். இது ஒரு சைட் பை சைட் ரெஃப்ரிஜரேட்டர் அப்படிங்கறதுனால இந்த ரைட் சைடுல உள்ள இந்த ஃபுல் ஸ்பேஸ் இருக்கு பாத்தீங்களா, இதை வந்து நீங்க ஒரு ரெகுலர் ரெஃப்ரிஜரேட்டராவே யூஸ் பண்ணிக்க முடியும். அண்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடுல உள்ள இந்த ஃபுல் ஸ்பேஸ் இருக்கு பாத்தீங்களா, இதை நீங்க ஒரு ஃபுல் ஃப்ரீசரா யூஸ் பண்ணிக்க போறீங்க. ஸோ இதோட ரேஷியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40% உங்களுக்கு ஃப்ரீசருக்காகவும் 60% உங்களுக்கு ரெஃப்ரிஜரேட்டருக்காகவும் அலோகேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு 60% ரெஃப்ரிஜரேட்டர் பார்ட் இருக்கனால உங்களால் உங்கள் வீட்டில் உள்ள மேக்ஸிமம் திங்ஸை நீங்கள் ஈஸியாக இந்த இடத்துல ஸ்டோர் பண்ண முடியும். அது இல்லாமல் இந்த மாடலில் வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்காக 2 டிஃப்ரெண்ட் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல நமக்கு வெஜிடபிள்ஸ் வைக்கிறதுக்கு மட்டும்தான் வந்து ஸ்பேஸ் இல்லாமல் போயிடும். பட் இந்த மாடல் அப்படி கிடையாது. மேலே ஒரு பாக்ஸ் அண்ட் பாட்டம்ல ஒரு பாக்ஸ் இருக்கறனால ஒரே சமயத்தில் நீங்கள் நிறைய வெஜிடபிள் அண்ட் ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஈஸியாக நீங்கள் ஸ்டோர் பண்ண முடியும். ஸோ பிக்கஸ்ட் வெஜிடபிள் பாக்ஸ் இந்த மாடலில் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாடலில் யூஸ் பண்ணுற செல்ஃப்ஸ் எல்லாமே சேஃப்டி கிளாஸாக யூஸ் பண்ணுறாங்க, டஃப் அண்ட் கிளாஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு செல்ஃப்லையுமே நீங்கள் அபோவ் 100 kgs வரைக்கும் நீங்கள் தாராளமாக வெயிட்டை நீங்கள் ஸ்டோர் பண்ண முடியும். பட் எனக்கு தெரியும் யாருமே வந்து 100 கிலோ வெயிட் இதுக்குள்ள வைக்க மாட்டாங்க. பட் இதோட டியூரபிலிட்டியை மெயின்டைன் பண்ணுறதுக்காக தான் இந்த வெயிட் மெஷர்மெண்ட்டை வந்து எல்லா கம்பெனியுமே அஷூர் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன வாட்டர் டிஸ்பென்சர் உள்ள ஆப்ஷன்ஸ். இப்போ இந்த மாடலோட டோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஓவரா உங்களுக்கு 5 செல்ஃப் கொடுத்துருப்பாங்க. இதுல முக்கியமான உள்ள இடம் இந்த இடம் தான். இந்த இடம் வந்து 2-in-1 பர்பஸ். இந்த பர்டிகுலர் ஸ்பேஸ் வந்து ஒரு 2-in-1 பர்பஸ். இந்த மாடலோட கெப்பாசிட்டி, இந்த இடத்தோட கெப்பாசிட்டி மட்டும் 3.5 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி. இதுல நீங்க உங்களோட பியூரிஃபைட் வாட்டரை இதுல நீங்க ஸ்டோர் பண்ண போறீங்க. லைக் இது ஓபன் பண்ணிட்டு இதுல நீங்க போர் பண்ணலாம். இதுல உள்ள அந்த 3.5 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி இந்த ரெஃப்ரிஜரேட்டர் வாட்டர் இருக்கனால இது இந்த இடம் ஃபுல்லா உங்களுக்கு சில்னஸ் ஆகும். உங்களுக்கு எப்போ உங்களுக்கு ஐஸ் வாட்டர் வேணுமோ சில்டு வாட்டர் வேணுமோ அப்போ நீங்க இந்த டிஸ்பென்சரை யூஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு சில்டு பியூரிஃபைட் வாட்டர் ரெடி. அகைன் நான் சொல்றேன், இந்த மாடலில் நீங்க வாட்டர் பியூரிஃபையர் எதுவுமே கனெக்ட் பண்ண முடியாது. உள்ள இந்த ஸ்டோரேஜ் டேங்க்ல ஸோ நீங்கள் ஒரு 3.5 லிட்டர்ஸ் வரைக்கும் வாட்டரை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த வாட்டர் நீங்கள் அவுட்புட்டில் சில்டு வாட்டரை எடுத்துக்கலாம். அது இல்லாமல் இந்த மாடலில் இருக்கிற மாதிரியான நிறைய ஸ்பேஸ் நிறைய பிராண்டில் பார்க்க முடியாது. நார்மலாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா வெறும் 3 செல்ஃப் மட்டும் தான் பார்த்து கொடுத்துருப்பாங்க மேக்ஸிமம் பிராண்டில். பட் நம்மளோட ஹேவல்ஸ் லாய்ட் இந்தியன் பிராண்ட் அப்படிங்கிறதுனால இந்தியன் யூசேஜுக்கு தகுந்த மாதிரியான நிறைய ரேக்ஸை வந்து இவங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் தென் இன்னொரு அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்க ஒரு யூனிக் சென்சார். அண்ட் இந்த இடத்துல உள்ள இந்த சென்சாரோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள நீங்கள் எவ்வளோ திங்ஸ் வைக்கிறீங்களோ அதோட ஹீட் அதோட லோடு இதை சென்ஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இதால் கூலிங்கை ப்ரொவைட் பண்ண முடியும். அது இதில் இருக்க இன்னொரு பெரிய அட்வான்டேஜ். அண்ட் இந்த சைடில் இப்போ நம்ம பார்க்க போகிறது இதோட லெஃப்ட் ஹேண்ட் சைட் உள்ள ஃப்ரீசர். இப்போ ஃப்ரீசரை பொறுத்த வரைக்கும் எதுக்காக நமக்கு இவ்வளோ பெரிய ஃப்ரீசர் தேவைப்படுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பொதுவாக ஃப்ரீசரில் என்னென்ன வைக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் திங்க் பண்ணும்போது வெறும் நான்வெஜ் ஐஸ்கிரீம்ஸ் இது மட்டும் தான் சொல்ல முடியும். பட் அப்படி கிடையாது. இது மாதிரியான ஒரு ஃபுல் சைஸ் ஃப்ரீசரில் நீங்கள் ஆட்டா மைதா ரவா ட்ரை பவுடர்ஸ் ட்ரை நட்ஸ் எல்லாமே நீங்கள் ஸ்டோர் பண்ண முடியும். மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ண முடியும். அது இல்லாமல் ஐஸ்கிரீம்ஸ் நான்வெஜ் எல்லாமே நீங்கள் இந்த இடத்துல ஸ்டோர் பண்ண முடியும். ஃப்ரோசன் ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே நீங்கள் இந்த இடத்துல தாராளமாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரோசன் ஃபுட் ஐட்டம் அப்படிங்கிற போது ஏகப்பட்ட டிஷஸ் இருக்கு நமக்கு. ஸோ அது எல்லாமே நீங்க ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா இந்த ஃப்ரீசர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். அண்ட் இந்த ஃப்ரீசர்லயும் உங்களுக்கு 2 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட பாட்டம் சைட் பார்த்துட்டீங்கன்னா ஸோ 2 பாக்ஸ் இருக்கிறனால உங்களுக்கு என்ன அட்வான்டேஜஸ்னா ஐஸ்கிரீம்ஸ் நீங்க நிறைய ஸ்டோர் பண்ணணும். அண்ட் தென் உங்களோட நான்வெஜ் நீங்க செப்பரேட்டா ஸ்டோரேஜ் பண்ணணும் அப்படின்னா நீங்க இந்த 2 பாக்ஸுமே தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஐஸ் கியூப்ஸ்க்காக என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாடல்ல 3 ரோவில் ஐஸ் ட்விஸ்டே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்க ட்விஸ்ட் பண்ணும்போது உங்களோட ஃபேமிலியில ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது அதிகப்படியான ஐஸ் கியூப்ஸ் நீங்க அட் அ டைம்ல எடுத்துக்க முடியும். அதுக்காக 3 ரோ உள்ள ஐஸ் கியூப்ஸ் இதுல யூஸ் பண்றாங்க. அண்ட் தென் இங்கேயும் வந்து சேம் சேஃப்டி கிளாஸ் யூஸ் பண்றாங்க, டஃப் அண்ட் கிளாஸ். ஒவ்வொரு செல்ஃப்லயுமே மேக்ஸிமம் நீங்க 100 and above கெப்பாசிட்டி வரைக்கும் லோட் பண்ண முடியும். அண்ட் சேம் டைம் இங்கேயும் வந்து ஸ்பெஷல் சென்சார் இருக்கு. ஃப்ரோசன் ஃபுட் நீங்க வைக்கும் போது அதோட டெம்பரேச்சர் சென்ஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான கூலிங்க இதால ஈஸியா கொடுக்க முடியும். அண்ட் இந்த மாடல்ல ஒரு சின்ன ஃபீச்சர்ஸ் ஒன்று இருக்கு அடிஷனலா, டோர் ஓப்பன் அலாரம்.
இப்போ இந்த ரெஃப்ரிஜரேட்டர் நான் இவ்வளவு நேரம் ஓபன் பண்ணி வச்சிருக்கேன். எனக்கு இப்போ இங்க உள்ள இருந்து ஒரு இன்டிமேஷன் வர ஆரம்பிச்சிருச்சு, நான் டோர் ஓபன் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ இதை வச்சு நீங்க டோரை க்ளோஸ் பண்ணிக்க முடியும். பவர் சேவிங்காகவும் கூலிங் லாஸ் ஆகாம இருக்கிறதுக்காகவும் இந்த ஃபீச்சர்ஸை இந்த மாடல்ல பில்ட் இன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல யூஸ் பண்றது எல்லாமே வந்து ஷவர் எல்இடி லைட் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்இடி லைட், ஷவர் எல்இடி லைட். ஸோ டாப் டு பாட்டம் உங்களுக்கு இதோட லைட்டிங் ஃப்ளோடுங்கிறது ரொம்ப ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும். ஸோ அவுட்புட் பார்க்கறதுக்கும் ஒரு எக்ஸலண்டான ஃபிகரை இந்த மாடல் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணும். அண்ட் இதோட ஃப்ரீசர் டோர் சைடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவரால் 5 ரேக்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்பேஸ்க்கு வந்து கொஞ்சம் கூட பஞ்சமே இல்லாமல் எக்ஸலண்டான ஒரு ஸ்பேஸ் மேனேஜ்மெண்ட் நம்மளோட லாய்ட்ல கொடுத்துருக்குங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அண்ட் இதோட பஃப் திக்னஸ் ரொம்ப ரொம்ப ஹெவி. ஸோ இந்த பஃப் திக்னஸ் ரொம்ப ஹெவியா இருக்கிறனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஒருவேளை நம்ம ஊர்ல பவர் கட் ஆஃப் ஆன சமயங்களில் உள்ள கூலிங்கை ரொம்ப நேரத்துக்கு மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இதனால எந்த ஃபுட்டுமே சீக்கிரமா கெட்டு போறதுக்கு சான்சஸ் கிடையாது. அண்ட் பேட் ஸ்மெல் வரதுக்கு சான்சஸ் கிடையாது. அண்ட் தென் இதோட டாப் சைடில் பார்த்தீங்கன்னா லைட் சென்சார் பட்டன் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம டோரை க்ளோஸ் பண்ணும்போது லைட் ஆஃப் ஆகுறது இது மூலமாக தான். இப்போ நம்ம மேக்ஸிமம் உள்ள பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா இதோட யூசர் இன்டர்ஃபேஸ். இதோட கண்ட்ரோல் பேனலில் என்னென்ன ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இப்போ நீங்கள் பார்க்குறது இதோட யூசர் இன்டர்ஃபேஸ். இந்த ரெஃப்ரிஜரேட்டரை நீங்கள் இங்கேருந்து ஆப்ரேட் பண்ண போகிறீங்க. ஸோ ஃப்ரீசர் டெம்பரேச்சர் -16 அண்ட் ரெஃப்ரிஜரேட்டர் டெம்பரேச்சர் 6 அப்படிங்கிறது இப்போ இந்த இடத்துல இருக்குது. பாட்டமில் உங்களுக்கு ஒரு லாக் சிம்பிள் இருக்குது. ஸோ குழந்தைங்க விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருந்து இந்த யூசர் இன்டர்ஃபேஸை சேஃபாக வைக்கிறதுக்காக தான் இந்த லாக் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இதை நான் ஃபஸ்ட்டு அன்லாக் பண்ணணும். அதுக்கு நான் செய்ய வேண்டியது, இங்கே உள்ள லாக் அன்லாக் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நான் ஒரு 3 செகண்ட்ஸ் லாக் ப்ரெஸ் பண்ண போகிறேன். இப்போ எனக்கு அன்லாக் ஆயாச்சு. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா டெம்பரேச்சர் நான் சேஞ்ச் பண்ணணும். ஃப்ரீசர் டெம்பரேச்சர் -16 இருக்கு. இதை நான் மேக்ஸிமம் டெம்பரேச்சராக மாற்றணும் அப்படின்னா -24 வரைக்கும் என்னால் செட் பண்ண முடியும். ஸோ -24 அப்படிங்கிறது தான் டீப் கூலிங் இந்த ஃப்ரீசருக்கு. ரெஃப்ரிஜரேட்டர் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ 6 டிகிரி சென்டிகிரேட்ல இருக்கு. இப்போ இதை நான் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அண்ட் டிக்ரீஸ் பண்ணிக்க முடியும். இப்போ 8, 7, 6, 5, 4, 3, 2. இப்போ இதில் டீப் கூலிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 2 டிகிரி சென்டிகிரேட் தான். இப்போ இதில் வேற என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குங்கிறத பார்க்கலாம். இதில் மோடுங்கிறதுக்கு செப்பரேட் பட்டன் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன மோடு வருதுன்னு பார்ப்போம். ஒன்று வெக்கேஷன் மோட். வெக்கேஷன் மோடுங்கிறது ஒரு யூனிக்கான மோட். இதை நம்ம எப்போ யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இன்கேஸ் நம்ம எங்கேயாவது வெளியூர் போகிறோம், திரும்பி வரதுக்கு ஒரு 1 வீக் ஆகும் அப்படிங்கிற சமயங்களில் நீங்கள் இந்த வெக்கேஷன் மோடை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், ரெஃப்ரிஜரேட்டர் வந்து ஆஃப் ஆகிடுது. ஃப்ரீசர் மட்டும் தான் ஆனில் இருக்குது, -18 டிகிரி சென்டிகிரேட். ஸோ எங்கேயாவது நீங்கள் வெளியூர் போகும்போது ரெஃப்ரிஜரேட்டர் உள்ள ஃபுட்ஸ் எல்லாமே எடுத்து வெளியில் வச்சுருங்க, இல்லை காலி பண்ணிவிடுங்க. ஃப்ரீசர் மட்டும் நீங்கள் ஆனில் வச்சுக்கலாம். இதனால் உங்களுக்கு பவர் சேவிங் கிடைக்கும். இன்னொன்று வந்து ரெஃப்ரிஜரேட்டர்லேருந்து பேட் ஸ்மெல் வராது ஆஃப்டர் 15 டேஸ் கழிச்சு கூட. அண்ட் திரும்ப அகைன் லாக் ஆகிடுச்சு. நான் திரும்ப அன்லாக் பண்ணுறேன். நெக்ஸ்ட் மோட் என்னன்னு பார்த்துருவோம். குயிக் ஃப்ரீஸ். இப்போ குயிக் ஃப்ரீஸுங்கிறது நீங்கள் ஃப்ரீசரில் நிறைய லோட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு வேகமான கூலிங் வேணும், டீப் கூலிங் வேணும் ஃப்ரீசருக்கு அப்படிங்கிற சமயங்களில் நீங்கள் இந்த குயிக் ஃப்ரீஸை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ டெம்பரேச்சர் பாருங்கள், -24 டிகிரி சென்டிகிரேட். இருக்கிறதுலே டீப்பஸ்ட் கூலிங் இதுதான். அது ஆட்டோமேட்டிக்காக டிஃபால்ட்டாக செட் பண்ணிக்கும். சேம் டைம் நமக்கு என்னன்னா ரெஃப்ரிஜரேட்டர் டெம்பரேச்சர் 6 டிகிரியாக இருக்குது. இது எப்போ அப்படின்னா, நமக்கு எப்போ வந்து அதிகப்படியான நீங்கள் நான்வெஜ் ஐட்டம், ஐஸ்கிரீம்ஸ் வைக்கிறீங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ் நிறைய வைக்கிறீங்க, சம்திங் அது மாதிரி சமயங்களில் ஃப்ரீசரை ஃபுல் லோடு இருக்குது, அப்போ நீங்கள் இதை செலக்ட் பண்ணிக்க முடியும். இதில் இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது, நான் அதையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது என்ன அப்படின்னா மோட் நம்பர் 3. மோட் நம்பர் 3 வந்து குயிக் ரெஃப்ரிஜரேட்டர். இப்போ 6 டிகிரி சென்டிகிரேட் நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க. பட் இப்போ இதோட டெம்பரேச்சர் பாருங்கள், டிஃபால்ட்டாக 2 டிகிரி சென்டிகிரேட் போயிடுச்சு. ஸோ இது எப்போனா, நீங்கள் எப்போ ரெஃப்ரிஜரேட்டர் பார்ட்டில், இந்த பார்ட்டில் நிறைய வெஜிடபிள்ஸ், நிறைய வெட் ஃப்ளவர் இதெல்லாம் வைக்கிறீங்க, சம்திங் நிறைய ஃபுட்ஸ் ஐட்டம் இதுக்குள்ளே வச்சுருங்க, அப்போ வந்து உங்களுக்கு லோட் அதிகமாகிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ, அப்போது உங்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு நல்ல கூலிங்கை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா, அப்போ நீங்கள் மோடில் போயிட்டு இந்த குயிக் ரெஃப்ரிஜரேட்டரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அகைன் லாக் ஆகும். ஸோ நீங்கள் அன்லாக் பண்ணுறீங்க. அண்ட் தென் மோட் வெறும் குயிக் ரெஃப் மட்டும் செட் பண்ணிக்கலாம், வெறும் வெக்கேஷன் மட்டும் செலக்ட் பண்ணிக்கலாம், வெறும் குயிக் ஃப்ரீசர் மட்டும் செலக்ட் பண்ணிக்கலாம் -24 டிகிரி சென்டிகிரேட். அண்ட் தென் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி குயிக் ரெஃப்பும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம் அட் அ டைம். ஸோ இந்த ப்ராடக்ட் ஒரு பெஸ்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸிங்கில் நமக்கு கிடைக்கும். அண்ட் இதோட அவுட்லுக் அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. இது நம்மளுடைய ஹேவல்ஸ் பிராண்டோட லாய்டில் வந்திருக்கிற ஒரு வாட்டர் டிஸ்பென்சர் உள்ள ஒரு சைட் பை சைட் ரெஃப்ரிஜரேட்டர். இதோட கெப்பாசிட்டி 582 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி. அண்ட் இது ஒரு இன்வெர்டர் கம்ப்ரஸர் மாடல். ஸோ உங்களுக்கு பவர் கன்சம்ஷன் ரொம்ப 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 கம்மியாக இருக்கும்.
ஸோ ஒரு பெஸ்ட் எவர் மாடல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாடலை ட்ரை பண்ணி பார்க்கலாம். தேங்க்யூ.